Hi friends, Vellore மாவட்டத்தில் உள்ள உங்கள் நண்பன் hakim பேசுகிறேன். வெல்கம் பேக் டு மை நியூ வீடியோஸ். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சேல்ஸ் pigeon அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே இருக்கட்டும், எனக்கு பர்சனலாக கூட ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, ப்ரோ சேல்ஸுக்கு பேர்டுங்க இருந்தால் வீடியோ அப்டேட் பண்ணி போடுங்க ப்ரோ, சேல்ஸ் எனக்கு புறாங்க வேணும்னு சொல்லி அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனாலேயே வந்து நான் சேல்ஸுக்காக வீடியோ போட்டுருந்தேன். இது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்க, வெள்ளூர் pigeon ஹக்கீமை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஒரு லைக்கு தான் அடுத்த வீடியோ போகிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வந்து அருமையான பேர்டுன்னு சொல்லலாம். குவாலிட்டியாக இருக்குது, சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம். எல்லாம் வந்து நல்ல பேர்டு, ரிசல்ட்டான பேர்டுன்னு கூட சொல்லலாம். பறவை வந்து நல்ல பறவைன்னு சொல்லலாம். இதில் இருக்கிற லாஸ்ட்டில் வர புறாங்கள்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். 7 hours 6 hours கூட பறக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி புறாங்க தான் எல்லாம் வந்து நல்ல பேர்டுன்னு சொல்லலாம். இந்த பேருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் வந்து பறக்கிறது விரும்புவாங்க அந்த மாதிரி. அதனால் இந்த சப்ஜாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அருமையான புறாங்க, பாடி டெக்ஸ்சரில் இருக்கட்டும், தலைக்கட்டு இருக்கட்டும், எல்லாத்தையும் நீங்கள் பேர்டு வந்து குவாலிட்டியாக இருக்கும். பேர்டு வந்து நல்லா இல்லை அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஒரு தள்ளான பேர்டு வந்து போட்டு விற்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை. எல்லாம் வந்து ரிசல்ட்டடு பேர்டு தான் நம்ம சேனலில் போட்டு வந்து நம்ம சேல் பண்ணுறது. நம்ம சப்ஸ்கிரைபிங் கூட இதுக்கு முன்னாடி கூட வாங்கியிருக்காங்க. எல்லோரும் வந்து ப்ரோ உங்ககிட்ட வாங்கின புறாங்க எல்லாம் நல்லா ரிசல்ட் பண்ணியிருக்கு ப்ரோ. இப்போ கூட எனக்கு பர்சனல் வாட்ஸ்அப்பில் ப்ரோ உங்கள் பேர்டுங்க இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ, நான் கண்டிப்பாக எடுக்கிறேன், எல்லாம் வந்து நல்லா பறக்குது. இங்கே இல்லை, நிறைய ஊருக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். கள்ளக்குறிச்சி அங்கே வந்து தூரமாகவே டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். அவங்களும் சொல்கிறாங்க ப்ரோ அருமையான புறாங்க, எல்லா புறாவும் அருமையாக இருக்குது அந்த மாதிரின்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஜெதையே அப்படியே காஸ்னிபுரி மேல் காஸ்னி போட்ட அருமையான பேருன்னு கூட சொல்லலாம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஜாக்கில் வந்து வெள்ளை வந்த மாதிரி ஜாக் வெள்ளரக்கன்னு சொல்லுவோம். அப்படி இல்லைனா கூட சில பேர் டுபாஸ்ன்னு கூட சொல்லுவோம். பேராக போட்டிருக்கோம். எல்லாம் வந்து அருமையான பேருங்க, நல்லா ரிசல்ட்டு பண்ணியிருக்கு. நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த பேர்டு தேவையோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சிட்டு அனுப்பிட்டு நீங்கள் கேட்கலாம். அதோட இன்னும் வந்து அவர் வந்து விளக்கமாக சொல்லுவார், இந்த புறாங்கெல்லாம் என்ன ரிசல்ட் பண்ணியிருக்கு அவர் சொல்லி அப்புறமா தான் நான் வீடியோவே போட்டேன். எங்கள் அண்ணன் தான் அவர். என்ன சொன்னார்னா, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஹக்கீம் வந்து 7 hours 6 hours 8 hours கூட பறந்துருக்கு அந்த மாதிரி புறாங்க தான் நான் இப்போது வந்து சேலுக்கு நான் விற்க போகிறேன், இது மட்டும் நீங்கள் கன்ஃபார்மாக சொல்லுங்கன்னு சொன்னார். அவர் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தர, நீங்களும் பர்சனலில் வந்து எந்த பேர்டு இந்த மாதிரி பறக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு ரிசல்ட்டான பேர்டு தாங்கன்னு நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு கண்டிப்பாக வந்து ஓட்டலாம், முட்டை கொஞ்சம் பண்ணலாம் கூட. எல்லாம் வந்து அருமையான புறாங்க. இது வந்து சிக்ஸு பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல புறா தான் போடுறது. இதுங்களுக்கு வந்து எந்த நோய் எதுவுமே இல்லை. எல்லாம் வந்து குவாலிட்டியாக இருக்குது. இந்த பேர்டு தான் சொன்னார் அவர் 8 hours 6 hours 7 hours அந்த மாதிரி பறந்தது இருக்குதுன்னு சொல்லி. நல்லா பறக்குமா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்காவது இந்த மாதிரி தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம் நீங்கள் தாராளமாக. இது என்ன ரிசல்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார் அவர். பிளாக் ஐஸில் தான் இருக்குது. எல்லாம் வந்து நல்ல பேர்டுங்க தான், குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள் அப்படியே வந்து பேராக பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள், சேம் கலரில் பார்க்கலாம். இது இங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரோ எனக்கு வந்து சேல்ஸ் வீடியோ பண்ணுங்கள், நல்ல பேர்டுங்க வேணும், நான் வெளியூர்லேருந்து எடுக்கிறேன் ப்ரோ, அங்கே வந்து சரியில்லை புறாங்க அந்த மாதிரி கூட சொல்கிறாங்க, ஏமாத்திடுறாங்கன்னு. நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்லை. வந்து பேர்டுங்க வந்து எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும், ரிசல்ட்டடு பேர்டு கூட இருக்கும். சும்மா வந்து சேல் பண்ணுறதுக்குனால வந்து யூடியூப்பில் போட்டு சேல் பண்ணிடுறோம் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. நம்ம சேல் பண்ணோன்னா இங்கே சேல் பண்ணிடுறோம். நம்ம சப்ஸ்கிரைபுங்க வாங்கணும், அதனால தான். இது பாருங்கள், இதுவும் வந்து அருமையான பேருன்னு சொன்னார், நல்ல ரிசல்ட்டை பண்ண போகிறாங்கன்னு சொன்னார். இது ஃபுல் ரெக்கையோடு இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்துன்னு போய் ஓட்டினா கூட ஓட்டலாம், த்ரீடு பண்ணி, இல்லை நான் ப்ரீடு பண்ணி நான் சிக்ஸுங்களை ஓட்டுறேன் அந்த மாதிரி கூட ஓட்டலாம். இதெல்லாம் வந்து நல்ல புறாங்க தான், நல்ல குவாலிட்டியாக இருக்கும் பேர்டு. எதுவும் வந்து நோய்க்கு எதுவுமே இல்லை. எல்லாம் வந்து நல்ல புறா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுங்க வந்து சிங்கிள் யாராவது கேட்பீங்கனால அதுதான் போட்டேன். சீனி மேல் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், அருமையான மேல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு மேல், இதுவும் வந்து அருமையான மேல், இதுவும் நல்ல பறவையான மேல்னு சொல்லலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஜெதை வந்துச்சு. அதே மாதிரி சேம் கலரில் ஒரு 3 பேர் இருக்குது. எல்லாம் வந்து ரிசல்ட்டடு பேர்டுன்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனுக்கு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அந்த நம்பருக்கு அனுப்பி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வராதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வெள்ளூர் பிஜன் ஹக்கீமை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ போட பார்க்கலாம்.